ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோன்னா முட்டை தோசை சாப்பிட்ருக்கீங்க, மசாலா தோசை சாப்பிட்ருக்கீங்க, அப்புறமா அது என்ன ரவா தோசை சாப்பிட்ருக்கீங்க, ஆனியன் தோசை சாப்பிட்ருக்கீங்க, இன்னும் நிறைய தோசை சாப்பிட்ருக்கீங்க. ஆனால் இந்த தோசை சாப்பிட்ருக்கீங்களா? மிச்சமான தோசையை பொடியாக கட் பண்ணி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பில்லை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு மிளகா பொடி போட்டு 2 முட்டையை உடச்சி ஊற்றி வதக்கி, இது கொத்து தோசை, முட்டை தோசை. எப்படி சூப்பராக ஒரு ரீமேக் பண்ணியிருக்கேன். செம்மையாக இருக்குது டேஸ்ட். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். வாத்துங்க கூட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. வாத்துங்க கூட வெயிட் பண்ணிட்டு இருக்கு இந்த தோசைக்காக.